ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் அப்துல். ஏபி வியூஸ் சேனல். டுடே நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா கைலாஷ கோனா வாட்டர் ஃபால்ஸ். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஊத்துக்கோட்டை டு நாகலாபுரம் ரோடு. இது இப்போ வந்து தமிழ்நாடு ஆந்திரா பார்டரை கிராஸ் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாக ஆந்திரா தான். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே சுருட்டப்பள்ளி கோவில் தாங்க. இது இங்க பாருங்க, திருப்பதிக்கு நடந்து போயிட்டு இருக்காங்க. இதை ஒட்டி ஒரு டேம் வேற இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கிராமத்து வழியாக தான் போகிறோம். ஏன்னா அங்கே நல்ல நல்ல லொக்கேஷன் எல்லாம் இருக்கும், வியூஸ் எல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இயற்கை காட்சியை பார்க்கும்போது நம்மள கிராமத்து வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போயிடும். நாகலாபுரத்தை ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்துக்கலாம். இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தாங்க கைலாஷ கோனா வாட்டர் ஃபால்ஸுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு ஏரியாட்டும் தெரியுது, வாங்க போய் பார்க்கலாம். ஹே வியூவர்ஸ், இது உங்கள் ஏபி வியூஸ். நான் உங்கள் ஏஜே. இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம கடல் எஃபெக்டில் இருக்குது. ஆக்சுவலி இது கடலே கிடையாது, பட் செம்மையாக காற்று வீசுது, அதனால அலை உருவாகுது. பேசிக்கலி இந்த அலை கான்செப்ட்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். பட் இடம் வேற லெவலாக இருக்குங்க, மாசாக இருக்கு, சீனா கெத்தாக இருக்கு. பாருங்க, இங்கே அலை வர மாதிரியே வருது. ஸோ ஆக்சுவலி இது கடல் கிடையாது, பட் ஸ்பாட் செம்மையாக இருக்கும், மாசாக இருக்கும். வாவ்! Oh my god! இந்த ஏரி வந்து கீழப்புடின்னு ஒரு கிராமத்தில் இருக்குது. இது வந்து பிச்சாட்டூரோட ஒரு தொடர்ச்சி தாங்க இந்த ஒரு ஏரி. சரி வாங்க போகலாம்.
டைம் ஆயிடுச்சு. வாங்க பாருங்கள் எப்படி வர்றாங்க பாருங்கள். கைலாஷ கோனா வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது. சரி வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க மலை எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது ட்ரக்கிங் போகிற ஃபீல்டுங்க. இப்போ நம்ம ட்ரக்கிங் தான் போயிட்டுருக்கோம். ட்ரக்கிங் போகிறோமா ஃபால்ஸுக்கு போகிறோமானே தெரியல. வா வியூஸே செம்மையாக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே பாருங்க சன்லைட் பாருங்கள் வேறு லெவலாக இருக்குங்க சன்லைட்டு. சரி பாருங்கள் நம்ம ப்ரோ இப்போ தான் ஓடி வந்துட்டுருக்காரு. சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ ப்ரோவை பின்தொடர்ந்து போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வழி மாறி போயிட்டிங்கன்னா தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் ப்ரோவை பின்தொடர்ந்து போகலாம். நம்ம போகிற வழித்தடங்கள் எல்லாம் கல்லும் மேடும் அவ்வளவும் கிடையாது, நடந்து போக சுலபமாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடியெல்லாம் நம்மளை சூழ்ந்து இருக்குது. பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன் நம்ம போகிற வழித்தடங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சின்ன நீர்வீழ்ச்சியோட நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி கோனாய் வாட்டர் ஃபால்ஸ் தான். இதோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6 ஃபீட் ஹைட்டு தாங்க வரும். நீங்கள் இங்கே தனியாக வராதிங்க, அவ்வளோவும் சேஃபு கிடையாது. அதை பாருங்கள் நம்ம ப்ரோ போயிட்டுருக்காரு, அவர் கூட சேர்ந்தே போகலாம் வாங்க. ஹாய் ப்ரோ. நம்ம ப்ரோ என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன நீர்வீழ்ச்சியில் குடிக்க ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து அவ்வளோ கிளியரன்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம்னு சொல்கிறாரு. இதுக்காக இவர் நேற்றே சோப்பு சீப்பு ஷாம்பு கண்ணாடி எல்லாம் பேக்கில் ரெடியாகவே வாங்கி வச்சிட்டாராம் இந்த சின்ன நீர்வீழ்ச்சியில் குளிக்க. இந்த இடத்த யாரும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணதே கிடையாது. நம்ம களத்தில் இறங்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணலாம். இதோ நம்ம ப்ரோ என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன நீர்வீழ்ச்சிக்கு போகிற வழி இதுதான். சரி வாங்க போகலாம். இந்த சின்ன நீர்வீழ்ச்சியில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோ ஆழம் கிடையாதுங்க. அப்படி நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வரணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேராவது வாங்க. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போகலாம். கேமராமேன் நீங்கள் மட்டும் ஏன் தானே நினைக்கிறேன், வாங்க. அட வாங்கங்க போகலாம்.
ஹாய் காய்ஸ், அங்க பாருங்க தண்ணி எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அப்படியே இருங்க, இந்த வியூ எப்படி இருக்குன்னு அப்படியே உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் பாருங்க. சரி வாங்க மெயின் ஃபால்ஸான கைலாஷ் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸே நம்ம அங்கே ரீச் ஆயிடலாங்க. அங்கே பாருங்க சன்லைட்டு மலைக்கு பின்னாடியிலேருந்து மறையிற மாரி இருக்கு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த ரோடு வந்து ரொம்ப அழகாக தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. மரங்களும் செடிகளும் நம்மள சூழ்ந்து இருக்கு. இதை பார்க்கும்போதே ஒரு மன அமைதியை தருதுங்க. இங்க ஹோட்டல் கடைங்கலாம் இருக்கு. நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்ல. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகும்போது எவ்வளோ காரம் போடணும்னு சொல்லிட்டு போங்க. அப்படி இல்லன்னா காரம் அதிகமா போட்டுடுவாங்க. ஏன்னா இங்க வந்து காரம் வந்து அதிகமாவே சாப்பிடுவாங்க. பைக் பார்க்கிங் இருக்கு, கார் பார்க்கிங் இருக்கு, பஸ் பார்க்கிங் கூட இருக்குங்க. கைலாஷ் வாட்டர் ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ் தான் இது. நீங்க உள்ள போய் சுத்தி பார்க்க 10 ரூபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஹாய், இதோட விசிட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரை தான் இது விசிட்டிங் டைமு. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம், அதனால் அவ்வளோசா கடைங்களோ இல்லை, எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க கடைங்க ஃபுல்லாகவே. இங்கே ஒரு சில கடைங்க மட்டும்தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே குரங்கு வந்து அதிகமாகவே இருக்குது. நீங்கள் கொண்டு வர ஸ்நாக்ஸை பத்திரமா வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா அந்த குரங்கு பிடுங்கி சாப்பிட்டுடும். நீங்கள் அந்த குரங்குக்கு ஸ்நாக்ஸ் தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கையை வெளியே நீட்டினாலே போதும், அதுவே அன்பாக வந்து வாங்கி சாப்பிட்டுடும். ஸ்டெப்ஸ் எல்லாம் ஹைட் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. வயசானவங்க அழகாக ஏறி போகலாம், ஏன்னா அந்த அளவுக்கு மீடியமாக இருக்குது ஸ்டெப்ஸு. அங்கே பாருங்க மசாலா பொரி கடை இருக்குது. நீங்கள் பைசா எடுத்துகிட்டு வர மறந்துட்டீங்கன்னா இங்கே ஃபோன்பே கூட பண்ணிக்கலாம், அந்த வசதி கூட இருக்குது. நம்ம இப்போ 2 மசாலா பொரி வாங்கலாம். எனக்கு ஒன்று, நம்ம கேமராமேனுக்கு ஒன்று. உங்களுக்கு மசாலா பொரி வேணுமா? இப்போ நம்ம ஒரு 25 ஸ்டெப்ஸ் தாண்டி வந்திருப்போம். இந்த அருவிக்கு தண்ணி எப்படி வருதுன்னா மூலிகை செடியின் வழியாக தான் இந்த அருவிக்கே தண்ணி வருது. இங்கே வந்து மூலிகை செடிங்க வந்து அதிகமாகவே இருக்கும். அதோ பாருங்க ஏதோ ஒரு நேம் போர்டு இருக்கு, என்னன்னு போய் பார்க்கலாம் வாங்க. காலணிகளை இங்கி விடவும், அதாவது ஸ்லிப்பர்ஸ் வந்து மேலே நாட் அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மேலே கோவில் இருக்கு, அதனால ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் அலோட் பண்ண மாட்டாங்க. சரி, நம்ம இங்கேயே ஸ்லிப்பர்ஸை கழட்டி விட்டு போகலாம் மேலே. வாங்க போகலாம். இந்த நீர்வீழ்ச்சியோட ஹைட்ன்னு பார்த்தீங்கன்னா 40 ஃபீட் வரும். அப்போனா பாருங்க எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வந்து தண்ணி கீழே விழும்னு சொல்லிட்டு. இதுதாங்க அந்த பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். நம்ம கேமராமேன் வந்து கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. காட் இஸ் வெரி கிரேட்டுங்க, கோவிலுக்கே கூப்பிட்டு வந்துட்டாரு. இப்போ வந்து தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்தது வந்து ஜனவரி மந்த்து. நவம்பர் டிசம்பர்லாம் தண்ணியோட ஃபோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியோட ஃபோர்ஸே குறைஞ்சி இருக்கு.
இந்த ஃபால்ஸு கீழே பார்த்தீங்கன்னா குப்பைகளும் துணிகளும் இருக்குது. பார்க்கவே ஒரு டிஸப்பாயின்ட்மெண்ட்டாக இருக்குது. நீங்களும் அது போல் தவற பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொண்டு வர கேரி பேக்கில் அந்த குப்பைங்களெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் டஸ்ட்பினில் போட்டுருங்க. இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு கை தட்டினா சத்தம் வராதுங்க, பல கை சேர்ந்து தட்டினா தான் சத்தம் அதிகமாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இத்தோட நம்ம பயணம் முடியுது. உங்களை வேற ஒரு நல்ல லொகேஷன்ல சந்திக்கிறேன். பாய் பாய். நேம் தான் கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கிறேன்.